2 நாளைக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில ஒரு சொறி பிடிச்ச வெறிநாயி 2 வயது குழந்தையை பாலியல் கொடுமை செய்து மூச்சை பிடிச்சு கொண்டிருக்கான். இது இந்த திமுக ஆட்சியில, மானங்கட்ட திமுக ஆட்சியில. அதுலயும் அந்த சொறிநாய், அந்த வெறிநாய் திமுக இளைஞரணி ஒன்றிய அமைப்பாளராக மசோதா வர பிடிங்கிருக்கான். பொள்ளாச்சியில பெண்களை பாலியல் ரீதியாக துன்படுத்தினார் என்று அதிமுக ஆட்சியில. இந்த பக்கம் திமுக ஆட்சியில அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களை பாலியல் வன்முறைப்படுத்தினாங்க. இது திமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது பெண்ணிக்ஸ் மற்றும் ஜெயராஜ் என்ற தந்தை மற்றும் மகன் 2 பேர் காவலர்களால் அடித்து படுகொலை செய்யப்படுகிறார். இது அதிமுக ஆட்சியில. திருப்புவனம் அஜித்குமார் நகையை திருட்டான்னு சொல்லிட்டு பொய் புகார் கொடுத்து இல்லீகல் கஸ்டடி எடுத்து அந்த அஜித்குமாரையும் அடித்தே கொள்ளுகிறார்கள். இது திமுக ஆட்சி. ஸ்டாலின் எடப்பாடியை பார்த்து கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? சொத்துக்கு வரியா, சொத்தை புடுங்கிறதுக்கு வரியான்னு கேட்டாரு. இப்ப நாங்க கேட்கிறோம் ஸ்டாலினை பார்த்து, எதை புடுங்குவதற்காக ஸ்டாலினோட ஆட்சியில சொத்துக்கு வரி உயர்த்தப்பட்டிருக்கு? கட்சி தொடங்கும் போது ஒண்ணுமே கிடையாது, ஒருத்தனும் காட்ட மாட்டான்.